ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டிஎம்எஸ் ஜோன். நான் தான் உங்க சித்திக். இன்னைக்கு இந்த வீடியோல இந்த கவர்மெண்ட் டேபிள் ஃபேனை சர்வீஸ் பண்ண போறோம். ஆக்சுவலா சுவிட்ச் போர்ட் ஆன் பண்ணா எந்த விதமான ரியாக்ஷனும் இல்ல, ஹம்மிங் சவுண்ட் மட்டும் இருக்கு. சோ என்ன பிரச்சனை அப்படிங்கறத கழட்டி பார்த்துடுவோமா? சோ அதுக்காக இந்த ஃபேனோட டாப் கவர், லீஃப், பாட்டம் கவர் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு செக் பண்ணா உள்ளுக்குள்ள ஒரே முடி. இந்த ஷாஃப்ட்ல சுத்திக்கிட்டு இருக்க அந்த முடி மோட்டரை ப்ராப்பரா சுத்த விடாம பண்ணி விட்டுரும். சோ ஃபேன் வச்சிருக்கவங்க அப்பப்ப கழட்டி இந்த மாதிரியான சின்ன பிரச்சனைகளை சரி பண்ணிக்கிட்டாலே பெரிய பிரச்சனைகளை தவிர்த்திருக்கலாம். சோ இதுல சுத்திட்டு இருக்க முடி மற்றும் தூசுக்களை கிளீன் பண்றதுக்காக மோட்டர் டிஸ்மண்டல் பண்ணியாகணும். சோ அதுக்காக மோட்டர் கப் முன்னாடி இருக்க ஷீட் 4 ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணா நமக்கு மோட்டர் விசிபிளா தெரியுது. பிறகு மோட்டரோட பிராக்கெட்ஸ்ல 4 ஸ்க்ரூ போட்டு லாக் பண்ணிருப்பாங்க. சோ அந்த 4 ஸ்க்ரூ ரிமூவ் பண்ணிடலாம். தென் ஆசிலேஷனுக்காக கனெக்ட் ஆயிருக்க கியர் ராட் கியர் பாக்ஸ்ல கனெக்ட் ஆயிருக்கும். சோ அதையும் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ மோட்டரோட பிராக்கெட்ஸ்ல போட்டிருந்த அந்த 4 ஸ்க்ரூ ரிமூவ் பண்றது மூலமா மோட்டரை தனித்தனியா பிரிக்க முடியுது. இப்போ விசிபிளா நீங்களே பார்க்கலாம். இந்த ரோட்டரோட ஷாஃப்ட் தேஞ்சு போயிருக்கிறது. இந்த மாதிரி ரோட்டரோட ஷாஃப்ட் தேயறதுக்கு காரணம் அதுல உட்கார்ற மக்கு, அதாவது அழுக்குகள் தான். பொதுவாகவே ஃபேன் சுத்தும் போது தூசுக்களையும் இழுத்து விடும். சோ அந்த டைம்ல அந்த தூசுக்கள் ஷாஃப்ட்ல கொஞ்சம் கொஞ்சமா உள்ள இன்சர்ட் ஆகி புஷ்ஷையும் சாஃப்டையும் இந்த மாதிரி டேமேஜ் பண்ணுது. சோ இந்த பிரச்சனையை தவிர்க்கிறதுக்கு மாதம் ஒரு முறையாவது ஃபேனை கழட்டி கிளீன் பண்ணணும். ஓகே, இந்த மோட்டார் பிராக்கெட்டை பொறுத்த வரைக்கும் இதோட புஷ்ஷை கிளிப் போட்டு லாக் பண்ணிருக்காங்க. சோ அந்த கிளிப்ல இருக்க 2 ஸ்க்ரூ ரிமூவ் பண்றது மூலமா புஷ்ஷை தனியா கையில எடுக்க முடியுது. சோ அதுக்கு முன்னாடி நம்ம டிஎம்எஸ் எலக்ட்ரிக்கல்ஸ் அண்ட் ஸ்பேர்ஸ்ல இருந்து மிக்ஸி, கிரைண்டர், ஃபேனுக்கான டூல்ஸ் அண்ட் ஸ்பேர்ஸ் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சோ உங்களுக்கு இந்த டூல்ஸோ அல்லது ஸ்பேர்ஸோ தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மேல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு டூல்ஸ் மெசேஜ் போடுங்க. இந்த பிராக்கெட்ல எம்எஸ் புஷ் தான் யூஸ் பண்ணிருக்காங்க. சோ அதை எடுத்துட்டு நம்ம காப்பர் புஷ் புதுசா போட போறோம். ஏன்னா இந்த எம்எஸ் புஷ் ரொம்ப தேஞ்சி போய் அடி வாங்கி இருக்கு. இப்போ இந்த காப்பர் புஷோட காட்டன் வாசரையும் வச்சு அதுல கொஞ்சம் ஆயில் விட்டு மறுபடியும் கிளிப்பை போட்டு 2 ஸ்க்ரூவை டைட் பண்ணி லாக் பண்ணி முடிச்சிடலாம். சோ அதே போல மோட்டரோட இன்னொரு பிராக்கெட்லயும் எம்எஸ் புஷ் போட்டு லாக் பண்ணிருக்காங்க. சோ அதையும் எடுத்து நம்ம காப்பர் புஷ் போட போறோம். சோ அதே போல இதுக்கும் காப்பர் வாசர் வச்சுட்டு அதுல ஒரு காட்டன் வாசர் வச்சுட்டு அதுல கொஞ்சம் ஆயில் விட்டு 2 ஸ்க்ரூ போட்டு லாக் பண்ணா இதோட வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ 2 புஷையும் மாத்தியாச்சு. அதே போல ரோட்டர்ல இருக்கக்கூடிய ஷாஃப்டையும் நம்ம சேஞ்ச் பண்ணியாகணும். இந்த ஷாஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் 2.5 இன்ச் ரோட்டர்ல இறங்கி இருக்கு. பேக் சைடு இதோட அளவு நம்ம பார்க்கிறோம். சோ இதே சேம் மெஷர்மென்ட்க்கு புது ஷாஃப்ட்டை நம்ம அடிச்சு விட போறோம். இப்போ இந்த ஷாஃப்ட்டை சுத்தி வச்சு அடிக்கிறது மூலமா ஈஸியா கழட்டிட முடியுது. பொதுவா ஃபேன் ஷாஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் ரஃப் த்ரெட், நைஸ் த்ரெட்னு 2 விதமா இருக்கு. இந்த ஷாஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் நைஸ் த்ரெட் தான் போட்டிருக்காங்க. இப்போ இதுல 3வது ஒரு நம்பர் இருக்கு பாருங்க ரைட் சைடுல, அதுதான் வந்து ரஃப் த்ரெட். டேபிள் ஃபேன்ல உள்ள கியர் பாக்ஸை பொறுத்து அதோட த்ரெட் சைஸ் மாறுபடும். சோ அதுதான் குறிப்பிடப்படுது ரஃப் த்ரெட் மற்றும் நைஸ் த்ரெட் அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த நைஸ் த்ரெட் உள்ள ஷாஃப்ட்டை மறுபடியும் அதே ரோட்டர்ல வச்சு இன்சர்ட் பண்ணியாச்சு. நமக்கு 2.5 இன்ச் சைஸ் நமக்கு இன்சர்ட் ஆகணும் இல்லையா? சோ கொஞ்சம் கொஞ்சமா தட்டி இறக்கிக்க வேண்டியதுதான். இப்போ இதோட சைஸ் பக்கவா 2.5 இன்ச் நம்ம ஃபிட் பண்ணியாச்சு. சோ அவ்வளவுதான், புதுசா மாத்த வேண்டிய பொருட்கள் மாத்தியாச்சு. இப்போ நம்ம அசெம்பிள் பண்ண வேண்டியதுதான். ரோட்டரோட ஷாஃப்ட்ல வரக்கூடிய ஃபேன் அதையும் நம்ம கிளீன் பண்ணிட்டு அந்த ஷாஃப்ட்டுக்குள்ள இன்சர்ட் பண்ணி அதை லாக் பண்ணிடலாம். இந்த ஃபேன் ஆனது ஒரு கூலிங் பர்பஸ்க்காக இணைக்கப்படுது. தென் ரோட்டரோட இன்னொரு பகுதி ஷாஃப்ட்ல லென்த்தான ஒரு பிளாஸ்டிக் புஷ் போட்டு அதுக்கு தகுந்த வாசரை நம்ம போட்டு முடிச்சிடலாம். இந்த ஃபேன் ரோட்டரை பொறுத்த வரைக்கும் சரியான அளவுல வாசர் போட்டா சரியா சூப்பரா ஓடும். கம்மியா போட்டா லொடலொடன்னு ஆடும், அதிகமா போட்டா டைட்டா பிடிச்சிக்கும். சோ ப்ராப்பரான வாசரை போட்டு ப்ராப்பரா இன்ஸ்டால் பண்ணா சூப்பரா ஓடும். இப்போ இந்த ரோட்டரை ஸ்டார்டர் வழியா பின்னாடி இருக்கக்கூடிய பிராக்கெட்ல இணைச்சிட்டு அதுக்கப்புறமா முன்னாடி இருக்க பிராக்கெட்ல இணைச்சு விட்டு 4 ஸ்க்ரூ போட்டு லாக் பண்ணி முடிச்சிடலாம். இந்த ஃபேன் ரன் ஆகும்போது கீழே விழுந்திருக்கும் போல இருக்கு. இதுல அட்டாச் ஆகியிருந்த கியர் பாக்ஸோட கார்னர்ல ஸ்க்ரூ போற இடங்கள் உடைஞ்சிருக்கு. இப்போ இதுல புது கியர் பாக்ஸை மாத்த போறோம். அதுக்கு முன்னாடி இதோட கெபாசிட்டரோட கெபாசிட்டியும் செக் பண்ண போறோம். இப்போ இதுல இருந்த கெபாசிட்டரை அது 2 வயர்லயும் முறுக்கி விட்டு இப்போ நம்ம ரன் பண்ணி பார்க்க போறோம். சோ காற்று பின்ன ஷாப்ல சொருவிக்கிறேன், உங்களுக்கு ரன் ஆகிறது விசிபிளா தெரியறதுக்காக வேண்டி. இப்போ இந்த மோட்டருக்கு 230 வோல்ட் சப்ளை கொடுத்தாச்சு. இப்போ பாத்தீங்கன்னா லைட்டா சுத்துது, சுத்தி விட்டா தான் சுத்துது. அந்த பிரச்சனை என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கெபாசிட்டர் பழுதானது தான். சோ இப்போ இதுக்கு நம்ம புது கெபாசிட்டர் மாத்த போறோம். 2 MFD ல இருக்கு. சோ அதே போல 2 MFD ல கெபாசிட்டர் புதுசா நம்ம மாத்த போறோம். சோ புதுசா கியர் பாக்ஸ் மாத்திடலாம். சேம் மாடல்ல இருக்கக்கூடிய கியர் பாக்ஸ். இந்த மாதிரி கியர் பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 3 ஸ்க்ரூ தான் இருக்கும். சோ அந்த 3 ஸ்க்ரூவையும் போட்டு இதை பக்காவா ஸ்ட்ரைட்டா வச்சு லாக் பண்ணிடலாம். இப்போ இந்த 3 ஸ்க்ரூவை போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா கியர் பாக்ஸோட ஃபிட்டிங் முடிஞ்சு போச்சு. இப்போ கெபாசிட்டர் புதுசா போட்டு செக் பண்ணி பார்க்க போறோம். சோ அதுக்காக மோட்டர்ல இருந்து வந்திருக்க 2 வயர்ல கெபாசிட்டரோட 2 வயர் போட்டு முறுக்கி விட்டு சுவிட்ச் போட்டு ஆன் பண்ணி செக் பண்ணி பாத்துருவோமா? இப்போ சுவிட்ச் போட்டு ஆன் பண்ணதுமே மேனுவலா எந்த விதமான உந்துதலும் கொடுக்காம ஃபேன் சூப்பரா ரன் ஆகுது, அதாவது மோட்டார் சூப்பரா ரன் ஆகுது. சோ இப்போ நம்ம செக் பண்ண வேண்டிய சரி பண்ண வேண்டிய விஷயங்கள் சரியா போச்சு. இதுக்கு மேல நம்ம அசெம்பிள் பண்ண வேண்டியதுதான் பாடியோட சேர்த்து. அதுக்கு முன்னாடி கெபாசிட்டரோட வயரை ஸ்லீவ் வச்சு அதை ப்ராப்பரா நம்ம ஹீட் கன் வச்சு சுருக்கி விட்டுறலாம். இந்த எங்கூர் பிராண்ட் ஹீட் கன் நல்லாவே இருக்கு. இந்த ப்ராடக்ட் வேணும்னு நினைச்சீங்கன்னா அஃபிலியேட்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த கெபாசிட்டர் கியர் பாக்ஸோட பொசிஷன்ல வச்சு லாக் பண்ணிடலாம். தென் கியர் பாக்ஸ் ராடையும் அந்த கியர் வீலோட வச்சு லாக் பண்ணிடலாம். தென் இதுக்கு அப்புறமா பாடி ஃபிட்டிங் தான். இந்த மோட்டரோட டாப்ல 4 ஸ்க்ரூ போட்டு அந்த ஷீட்டை பக்காவா லாக் பண்ணிடலாம். தென் பேக் சைடு மோட்டரோட கப் அதையும் போட்டு லாக் பண்ணிடலாம். தென் ஃபேன் இங்கிட்டு அங்கிட்டு திருப்பி ஓடுறதுக்காக இருக்கு ஆசிலேஷன் நாப், அதையும் போட்டு பக்காவா டைட் பண்ணிடலாம். தென் லீஃபோட கார்டு, பாட்டம் கார்டு அதுக்கான நட்டு, அப்புறம் லீஃப் அதுக்கான நட்டு, தென் அதுக்கான டாப் கவர் அதையும் போட்டு பெல்ட்டை வச்சு பக்காவா டைட் பண்ணா இதோட வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ ஸ்விட்ச் போட்டு ஆன் பண்ணா ஃபேன்
ஃபேன் சூப்பரா சுத்துது, எந்த விதமான பிரச்சனையும் இல்ல, ஆசிலேஷனும் பக்காவா இருக்கு. அவ்வளவுதான், நம்ம வேலை முடிஞ்சு போச்சு. இது பார்த்து கஸ்டமர் கண்டிப்பா சாட்டிஸ்ஃபை ஆவாங்க நம்புறேன். சோ அவ்வளவுதான், வீடியோ முடிஞ்சு போச்சு. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you, bye bye, see you next video, bye bye. நம்ம DMS எலக்ட்ரிக்கல்ஸ் அண்ட் ஸ்பேர்ஸ்ல இருந்து மிக்ஸி, கிரைண்டர், ஃபேனுக்கான டூல்ஸ் அண்ட் ஸ்பேர்ஸ் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சோ உங்களுக்கு இந்த டூல்ஸோ அல்லது ஸ்பேர்ஸோ தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மேல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு டூல்ஸ் மெசேஜ் போடுங்க.